Hello everyone. This is just one of my random videos. Some fun facts. So இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு snowstorm இந்த aftermath தான் பார்க்க போகிறோம். ஸோ கனடாவில் a few days ago ஒரு big snowstorm வந்தது. ஸோ அந்த aftermath தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த snowstorm பிறகு about 20 to 25 centimeters of snow கொட்டினது. ஸ்னோவை பார்க்க நல்லா அழகாக வடிவாக இருக்கும். இதெல்லாம் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. மரங்களில் வீடுகளுக்கு மேலே கார்களுக்கு மேலே அப்படியே இருக்குது. ஸ்னோ எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒயிட் கலரில் பிரைட்டாக அப்படியே இருக்கும். ஆனால் ஒரு சேயிங் இருக்கே, அழகாக இருக்கிறது ஆபத்தாம் இருக்கும் வந்து. ஸோ அதே போல் தான் இந்த ஸ்னோவும் அழகாக இருக்குது. பட் ஆபத்து தான். பிகாஸ் ட்ரைவ் பண்ணிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக ட்ரைவ் பண்ணணும். சரியான ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணணும். ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் பண்ணிங்கன்னா சறுக்கும். எனக்கு ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். ஆக்சுவலி பர்சனலாக எனக்கே ஒரு மைனர் ஆக்சிடென்ட் கிட்ட நடந்தது. ஸோ சரியாக கவனமாக ட்ரைவ் பண்ணணும். அண்ட் ஆல்சோ ஷவல் பண்ணணும். எங்கள் ட்ரைவேயில் எனக்கு ஸ்னோ கொத்தி கிடக்கும். அது பேர் நான் காத்துறேன் வீடியோவில். நல்ல ஹையாக கொத்தி கிடக்கும். ஸோ கன நேரமாக நின்று ஷவல் பண்ணணும். ஸோ சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விளையாட ஃபன்னாக இருக்கும் ஸ்னோக்கை. இப்போ கூட நேரம் கன நேரம் இருந்தால் குளிர துவங்கிடும். கால் கை விரல் எல்லாம் ஃப்ரீஸாக துவங்கிடும், நடுங்கும். ஸோ கொஞ்சம் நேரம் நிற்கலாம், கொஞ்சம் நேரம் நின்று விளையாடலாம். பட் ஷவல் பண்ணுறது தான் ஒரு பெரிய வேலை. அது என்ன மாதிரி நீங்கள் ஆக்டிவ் இல்லாமல் இருந்தீங்க, அந்த ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் இல்லாட்டி ஷவல் கன நேரம் நின்று பண்ணலாம். கொஞ்ச நேரம் பண்ணாலே உடனே மூச்சு வாங்க துவங்கிடும். ஹார்ட் பீட் எல்லாம் நல்லா ஹை ஆயிரும். ஸோ ஒரு உண்மையாகவே ஒரு குட் எக்ஸசைஸ். ஸ்னோ ஷவல் பண்ணுறது ஒரு குட் எக்ஸசைஸ். அப்படி கன்சிடர் பண்ணி தான் இந்த ஸ்னோவை ஷவல் பண்ணுறது. ஸோ இதில் காரில் போய்க்க இது ஒரு ஹைவேயில் போய் வந்திருக்கேன். ஸோ இதில் அப்படியே நீங்கள் பார்க்கலாம் ஸ்னோ எல்லாம் இருக்குது. ஆனால் ஹைவேல எல்லாம் ஏற்கனவே ஸ்னோ எல்லாத்தையும் அவை ரிமூவ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த சிட்டியே வந்து எல்லா ஸ்னோவும் அந்த பிக் ட்ரக்ஸ் வரும் வந்து ஸ்னோ எல்லாத்தையும் தள்ளி விட்டுரும். அப்படியே கொஞ்சம் ஷவல் பண்ணி அங்கால கரையில் அப்படியே தள்ளி விட்டுரும். ஸோ கிளியர் பண்ணிட்டு நம்ம ரோடை. ஸோ இதில் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் ஓடைக்க. ஸோ இந்த வீடியோவில் சில ஃப்ரெஞ்ச் வேர்ட்ஸும் நாங்கள் லேர்ன் பண்ணலாம். ஸோ ஹைவேயை ஃப்ரெஞ்சில் autoroute தான் சொல்கிறாரு. autoroute. அண்ட் ஸ்னோஸ்டார்மை வந்து ஃப்ரெஞ்சில் tempête de neige. இப்போ கரையில் ஒரு கார் நின்றது. அது வந்து சில நேரம் போலீஸாக இருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து போலீஸ்கார் நிற்கும். ஏன்னா ஸ்லாக்கு அவர் ஸ்பீடாக போயிடும். கரையில் எல்லாம் 70 km/h வந்து இருக்கும். ஸோ அந்த ஸ்பீடுக்கெலாம் நீங்கள் ட்ரைவ் பண்ணணும். பட் ஆஃப்கோர்ஸ் சம் பீப்புள் அதை பார்க்க ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் பண்ணிடணும். ஸோ அதனால் கரையில் போலீஸ் நிற்கும். அப்போ போலீஸ்கார் போலீஸ் பேனர் அப்படி இருக்கும். ஸோ பார்க்க தெரியும் போலீஸ்கார் வந்து. ஆனால் சில நேரம் போலீஸ் வந்து அந்த காரில் நிற்பினோம். ஸோ நார்மல் கார்லாம் நிற்பினோம். ஸோ அப்படி கரையில் கார்கள் பார்க் பண்ணி நிற்க சில நேரம் ஒரு பயமாக இருக்கும். சில நேரம் ஜஸ்ட் கொஞ்சமாக நாங்கள் ஸ்பீட் பண்ணி போனாலே ஓகே இது போலீஸாக இருக்கலாம்னு ஒரு நெர்வஸ்னஸ், ஒரு பயம் வந்துடும். ஸோ இது வந்து லோக்கல் ரோட். இது ஹைவேயில். இது இப்போ லோக்கல் ரோடெலாம் போய் வந்திருக்கோம். பக்கத்தில் 2 பக்கமும் வீடுகள் இருக்குது. கார்களும் பார்க் பண்ணி இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் எல்லாருமே ஷவல் பண்ணிட்டுனா ஓடைக்க கவனமாக போகணும். ஏன்னா ஆப்போசிட் சைட்லேயும் கார் வருது. ஸோ நார்மலாக ஸ்னோ இல்லாட்டி நல்லா அகலமாக இருக்கும் ரோட். ஸோ வடிவாக நீங்கள் ஓடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லாமல். பட் ஸ்னோ இப்படி கொத்திக்கிற கேட்க 2 பக்கமும் ரோடு வந்து நேரோ ஆயிரும், இன்னும் கொஞ்சம் சின்னதாயிரும். ஸோ டைட் ஆயிரும் அந்த ஸ்பேஸ். ஸோ ஆப்போசிட் சைடில் வர்ற கார்கள் வந்து பார்த்தா ஓடணும், கவனமாக ஓடணும். ஏன்னா எனக்கு ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது எஸ்பெஷலி இப்படியான நேரங்களில் வின்டர் டைமில். ஸோ இங்கே இந்த லெஃப்ட் சைடில் இந்த ரெட் கார் ஷவல் பண்ணையில் அவ்வளோ ஸ்னோ அப்படியே மூடி கிடக்கு. ஸ்லாக்கள் வந்து ஸ்னோ கொத்தேக்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோவை வலிச்சிருவினோம். இப்போ ஸ்லாக்கள் அப்படியே ஊற்றி திருப்பினோம். கடைசியில் ஒரே நேரத்தில் எல்லா ஸ்னோவும் சேர்த்து வலிக்கணும். ஸோ அதான் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஸோ நார்மலாகவே ஸ்னோ ஸ்டார்ட் பண்ணிக்க இந்த ஸ்னோ ரிமூவல் கம்பெனிஸ் எல்லாம் நைட்டாகவே ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஸ்னோ ரிமூவ் பண்ண அப்படி நைட்டில் செஞ்சாதான் நான் நெக்ஸ்ட் டே வேலைக்கு போகிறவே ஸ்கூலுக்கு போகிற எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் ட்ராவல் பண்ணுற ரோட்டில் அல்லாட்டி அவை செய்யாட்டி அப்படி ஸ்னோ ரிமூவ் பண்ணாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் டிரைவிங் கண்டிஷன்ஸ் எல்லாம் வெரி ஹார்டாக இருக்கும் அண்ட் ஸ்லிப்பரியாக இருக்கும் நடக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும் ட்ரைவ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும் ஸோ அதால் மெனி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது ஸோ அதனால் இந்த ஸ்னோ ரிமூவல் கம்பெனிஸ் தான் ஒரு பெரிய உதவி செய்கிற ஆக்களுக்கு செய்யணும் ஸோ அது செய்கிறால வெரி யூஸ்ஃபுல் ஸோ நைட்டாக செய்கிறால நெக்ஸ்ட் மார்னிங் வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கு வெரி சேஃப் இல்லாட்டிங் கவனமாக தான் ஓடணும் பட் கூட இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் ஓடைக்க ஸோ இவ்வளோ ஸ்னோ கொட்டி கிடக்கு ஸோ ஒரு பெரிய மவுண்டனே ஸ்னோவால் ஃபார்ம் பண்ணலாம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் வந்து இப்படி இந்த மவுண்டனில் விளையாடியோ நிற்கணும் ஸோ இது பேசிக்கலி ஒரு நார்மல் இடம் தான் நார்மல் இடத்துலேயே இவ்வளோ ஸ்னோவை சேர்த்து ஒரு மவுண்டனாக ஆக்கியிருக்கணும் ஸோ நார்மலாக இங்கே வந்து கனடாலேயோ இல்லாட்டி இப்படி வின்டர் இடங்களில் ஸ்னோ ஸ்லைடிங் செய்கிற இடம் ஸோ சின்ன பிள்ளைகளெல்லாம் அந்த ஸ்லைடெல்லாம் எடுத்துகிட்டு போய் உயரத்தில் போய் மவுண்டன் இல்லை அப்படியே சறுக்கியோன்னு வரைவினம் அது ஃபன்னாக இருக்கும் ஆக்சுவலி சின்ன பிள்ளைகளுக்கும் ஃபன்னாக இருக்கும் அடல்ட்ஸ்க்கும் ஃபன்னாக இருக்கும் ஸோ இது பேக் ஆன் த ஹைவேயில் வந்து பெரிய ட்ரக்கள் எல்லாம் போகுது ஸ்னோ ரிமூவிங் மிஷின்ஸ் எல்லாம் போகுது அண்ட் இதில் வந்து ஸ்கூல் பஸ் ஆக்சுவலி இது வந்து ஹைவேயில் ஜஸ்ட் லோக்கல் ரோட் தான் பட் ஸ்கூல் பஸ்ஸில் நிற்கிறால காரில் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம் இந்த ஸ்கூல் பஸ் அப்படி பிள்ளைகளை கேட்க ரெண்டு பக்கமும் காரில் போக்குறா இந்த பிள்ளைகளுக்கு அது சேஃப் இல்லை ஸோ இப்படி ஒரு ஸ்டாப் சைன் போட்டு வச்சுட்டு லைட் எல்லாம் பிளிங்க் பண்ணி வந்துருக்கும் இப்போ பிள்ளைகள் அங்கே இறங்கியோ நிற்கணும் ஸ்கூல் பஸ்ஸில் இருந்து ஸோ அதனால் இந்த ஆப்போசிட் சைடும் அங்கே ஸ்கூல் பஸ்ஸுக்கு பின்னால் இருக்க காரில் எல்லாம் வெயிட்டில் இருக்கணும் பாஸ் பண்ணிட்டு நிற்கணும் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேஃப்டி பிள்ளைகளுக்கு அண்ட் ஆல்சோ நாங்கள் அப்படி ஸ்கூல் பஸ்ஸை தாண்டி வந்தோம்னா அப்படி பிளிங்க் பண்ணிக்க டிக்கெட்டும் தருவினோம் ஸோ இதில் வந்து இது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா ஸோ ஊரில் எல்லாம் இருக்குது ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்மால் ஸ்னோ ரிமூவல் ட்ரக் வந்து ஸ்னோவை அந்த ஆலியில் ஸ்னோ எல்லாம் ரிமூவ் பண்ணி வந்திருக்கணும் ஸோ நார்மலாக இப்படிதான் ஹைவேலாம் ரிமூவ் பண்ணினோம் பட் ஆல்சோ லோக்கல் ரோடெலாம் வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படி பண்ணினாதான் ஸோ காரெல்லாம் பார்க்கிங்லேருந்து இருக்கைக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் ட்ரைவ் பண்ணிக்க ஸோ இப்படி நார்மலாக நைட் அண்ட் டியூரிங் த டே எல்லாம் இப்படி வந்து ஸ்னோ ரிமூவ் பண்ணி வேணும் எனக்கு ஞாபகம் இருக்குது சின்ன வயசில் இருக்கேக்க இது எனக்கு அது ஒரு ஃபேசினேஷனாக இருக்கும் ஆக்சுவலி இப்படி பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும் விண்டோவில் நின்று கண்ணாலேருந்து பார்த்தோண்டே நிற்பேன் அப்படி ஸ்னோ ரிமூவ் பண்ணி சில ஸ்னோ எல்லாம் அப்படி பறக்கும் ஸோ அப்படி உயரத்துலலாம் பறக்கும் ஸோ அப்படி பார்க்க நைஸாக இருக்கும் ஸோ இதெல்லாம் அங்கே ஸ்னோ பார்த்தீங்களா இப்படி தள்ளி விழுந்தாங்க அதுக்களால் பறக்கிற அந்த பின் பக்கத்தால் ஸோ அப்படியே ஒரு கரையில் ஸ்னோவை அப்படியே தள்ளி விடுவினோம் ஸோ இப்படியே ஸ்னோ எல்லாம் சேர்ந்து குமிஞ்சு போய் சின்ன சின்ன மவுண்டன் சின்ன ஹில்லாக இருக்கும் பேருந்து கொஞ்ச நாள் போக பேருந்து டெம்பரேச்சர் கொஞ்சம் ப்ளஸ்க்கு வர அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி அப்படியே தானாகவே நேச்சுரலாக போயிடும் ஸ்னோவை வந்து ஃப்ரெஞ்சில் நேஷ்ன்னு தான் சொல்லுறது ஸோ அது ஈஸி ஐ திங்க் மோஸ்ட் ஆஃப் யூ எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் பட் நேஷ் என்று சொல்லுறது அண்ட் இந்த ஸ்னோ ரிமூவிங் ட்ரக்ஸை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து கமியோன் de déneigement camion de déneigement ஸோ ட்ரக்கை வந்து கமியோன் சொல்கிறாரு அண்ட் இது வந்து ஒரு ட்ரைவேயில் இந்த காரில் நிற்குது அதிலெல்லாம் ஷவல் பண்ணியிருக்கிறேன் நல்லா நீட்டாக இருக்குது நல்லா நீட்டாக ஷவல் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்க கரையில் ரெண்டு பக்கமும் இவ்வளோ ஸ்னோ ஸோ இவ்வளோ ஸ்னோ தான் இருந்திருக்கு ட்ரைவேயில் பட் ஷவல் பண்ண பிறகு தான் அப்படியே தெரியுது ஸோ இவ்வளோ உயரத்துக்கு இவ்வளோ ஸ்னோ இருந்திருக்கு இவ்வளோ சேர்ந்து போய் கரையில் இருக்குது ஸோ நார்மலாக அப்புறம் கரையில் விடுவினம் ஷவல் பண்ணி ட்ரைவேயில் மட்டும் கார் இருக்கிற இடங்களில் மட்டும் க்ளீனாக இருக்கும் பேருந்து அது தானாகவே டெம்பரேச்சர் ஹை ஆகிக்க ப்ளஸில் வரைக்க மெல்ட் ஆயிரும் ஸ்னோ
Okay guys, so Vilanda, so I hope you enjoyed a small fun video. So more educational videos நான் போடுவேன் and இருந்துட்டு இப்படியான random videosம் போடுவேன். So I hope you enjoy it. Thank you so much and have a wonderful day. Also, please like and subscribe.